வெல்கம் டு ஏகே கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். மைக்ரோவேவ் அவனில் எப்படி நம்ம சாதம் ரெடி பண்ண போகிறோன்றதை தான் பார்க்க போகிறோம். அவனுக்குன்னு கொடுத்துருக்க அந்த பவுலில் வந்துட்டு அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு, ஒரு டம்ளர் அரிசினா நீங்கள் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் டைம் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரைஸ் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ சிலிண்டர் இதெல்லாம் உங்களுக்கு டிமாண்டாக இருக்க டைமில் இந்த மாதிரி அவன் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரைஸுமே நல்லா குக் ஆகிருந்துச்சு. ரொம்ப ஈஸியாகவும் இருந்துச்சு. டைமிங்கும் வந்து சட்டுன்னு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம சாதம்லாம் வந்து பாத்திரத்தில் வடித்தோன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். தேங்க்யூ.